வணக்கம் மக்கள், இது உங்கள் சுட்டு பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பகோடா. மைதா இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாமல் எப்படி ஹெல்த்தியாக அண்ட் சூப்பர் டேஸ்டியாக ஒரு காலிஃப்ளவர் பகோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. டர்மரிக் பவுடர் போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி அதில் போட்டுருங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், பெப்பரும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி ஒரு டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. கடலை மாவு இதுக்கு 1 கப்பு, அரிசி மாவு 1/2 கப்லேருந்து 3/4 கப் முடிய ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தண்ணி லைட்டாக தெளித்து பசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகி பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஒரு சின்ன லேயரோட சூப்பரான காலிஃப்ளவர் பகோடா ரெடி ஆகிடும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை பொரிச்சு கொட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். லெமன் வேணும்னா மாவுலேயே கூட ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டாக புரிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான காலிஃப்ளவர் பகோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.